Hello friends, in this video, 6th and 7th June, PIB analysis. If you have notes, you can join the description and telegram channel. Link join the link. Link open the telegram le, professional spine search pani join pani konga. First article paathiralam, PM addresses the World Environment Day event. Nama already last PIB analysis le paathirundho, World Environment Day kaga or event vandu online la nammaloada government vandu conduct pandranga idhula vandu nammaloada prime minister vandu kalandukraaru avaru vandu kalandukittu or report vandu release pannuvaaru appdin sollirundha and report vandu paathina 2020 la irundhu 25 varaikkum nammaloada country la eppadi ethanol blend pannalam abingiradhukana or report dhaan adu adu mattum illa indha event la paathina E100 abingira or pilot project ayum nammaloada prime minister vandu launch pannirukradha sollirukanga. In the event oda theme enna appdin pathingana promotion of biofuels for a better environment appdin solikanga. Ipo ethanol blending na namakku theriyum petrol la or certain percentage vandu ethanol la vandu kalakka poranga idnala endha vidamana maatramum yerpada pogudilla eppadi vandu petrol irukumo appadiye da irukum ana ethanol la vandu nama petrol kuda kalakkuradunala enna use appdin pathingana ethanol அப்படிங்கிறது ரொம்ப environmental friendly fuel அப்படினு சொல்றாங்க இத வந்து petrol கூட கலக்கும்போது நார்மலா petrol யூஸ் பண்ணும்போது ஏற்படக்கூடிய pollution carbon dioxide emission விட கம்மியான pollution தான் ஏற்படும் அப்படினு சொல்லிருக்காங்க இதனால தான் நம்மளோட national biofuels policy 2018 ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த பாலிசில என்ன சொல்லிருப்பாங்க அப்படினா 2030 குள்ள நம்ம கண்ட்ரில petrol 20% வந்து ethanol வந்து blend பண்ணனும் கலக்கணும் அப்படினு டார்கெட் வச்சிருப்பாங்க இந்த environment day eventல நம்மளோட prime minister என்ன சொல்லிட்டாரு அப்படினா இந்த டார்கெட்டை நம்ம 2025 குள்ளே அச்சிவ் பண்ணனும் 20% ethanol blending வந்து 2025 லே நம்ம கொண்டு வரணும் அப்படினு அவர் சொல்லிருக்காரு அது மட்டும் இல்ல E100 அப்படிங்கற pilot project வந்து launch பண்ணிருக்காரு அதாவது ethanol 100% வந்து pure ஆன ethanol வந்து produce பண்றதுக்கான stations வந்து Pune la irukra 3 petrol stations la vandu set up panna poradha sollirukanga adu mattum illa ipa pathingana major ah ethanol abingiradhu edhila irundhu produce pannitirukanga appadina sugar cane vandu process pandranga sugar cane process panni sugar industries la vandu sugar ah vandu pirich edukranga la indha maadhiri pirich edukumbodhu oru product vandu kedaikirathu molasses appdin solranga indha product la irundhu dhaan ethanol vandu eduthitirukanga major ah இப்போ நம்மளோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிருக்காரு அப்படினா sugar cane மட்டும் கிடையாது food grain waste agriculture ல இருந்து கிடைக்கக்கூடிய waste இந்த மாதிரி wastes ல இருந்து ethanol ல வந்து produce பண்றதுக்கான plants ஏயும் வந்து country full ஆ set up பண்ண போறோம் இது மூலமா வந்து 2025 லே நம்ம 20% ethanol blending target வந்து achieve பண்ண முடியும் அப்படினு சொல்லிருக்காரு இப்போ இந்த மாதிரி efforts னால என்ன benefits கிடைக்குது அப்படினா agriculture waste வந்து கம்மியாகும் அது மட்டும் இல்ல இப்போ sugar cane farmers க்கு அடிஷனலா இவங்க இதில இருந்து எத்தனாலும் வந்து ப்ரொடியூஸ் பண்றதுனால அவங்களுக்கு நல்ல வேலை வந்து கிடைக்கும் அது மட்டும் இல்ல க்ளீன் எனர்ஜி வந்து கிடைக்கும் அப்படினு சொல்லிருக்காங்க க்ளீன் எனர்ஜி ரினியூவபிள் எனர்ஜியை வந்து யூஸ் பண்ணனும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட கவர்மெண்ட் வந்து நிறைய எஃபோர்ட்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க அதுல ஒரு மெஷர் வந்து அவர் மென்ஷன் பண்ணிருக்காரு என்ன அப்படினா குஜராத்ல இருக்கிற கட்ச் அப்படிங்கிற இடத்துல solar and wind energy வந்து டெவலப் பண்றதுக்காக ஒரு ஹைபிரிட் பிளான்ட்ஸ் வந்து ஒரு ஹைபிரிட் பிளான்ட் வந்து நம்மளோட கவர்மெண்ட் வந்து செட்டப் பண்ணிட்டு இருக்கறதா சொல்லிருக்காங்க அடுத்து செகண்ட் ஆர்டிகல் பாத்துறலாம் NMPP and CSIR NBRI sign memorandum of understanding for promotion of cultivation and production of medicinal plants அப்படினு சொல்லிருக்காங்க அதாவது National Medicinal Plant Board அப்படிங்கற போர்டும் National Botanical Research Institute இவங்க ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருக்காங்க எதுக்காக இந்த அக்ரிமெண்ட் அப்படினு பாத்தீங்கன்னா நம்ம கண்ட்ரில மெடிசினல் பிளான்ட்ஸ் இருக்குல்ல மருந்து செடிகள் இருக்கும்ல இந்த மருந்து செடிகளோட கல்டிவேஷன் அதோட ப்ரொடக்ஷனை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணிருக்காங்க இந்த அக்ரிமெண்ட் படி எப்படி அவங்க வர்க் பண்ண போறாங்க எப்படி வந்து மருந்து செடிகளோட உற்பத்தியை வந்து அதிகமாக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நேஷ்னல் மெடிசினல் பிளான்ட் போர்டு இருக்காங்கல்ல இவங்க வந்து எந்த செடியோட உற்பத்தியை ப்ரொடக்ஷனை வந்து அதிகமாக்கணும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அதாவது எந்த மருந்து செடி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது எது வந்து ரொம்ப அதிகமான டிமாண்டில் இருக்குது அதிகமாக வந்து பீப்புள் யூஸ் பண்ணுறாங்க நிறைய நோய்களை வந்து குணப்படுத்த பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க ஐடென்டிஃபை பண்ண பிளான்ட்டை இவங்க வந்து
யார்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் கிட்ட சொல்கிறாங்க. இவங்களோட நேம்லேயே தெரியுதா இவங்க ஒரு ரிசர்ச் இன்ஸ்டியூட். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிளான்டை வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அந்த பிளான்டை வந்து குவாலிட்டியாக வந்து வளர்க்கணும், நிறைய ப்ரொடக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து அதுக்கு தேவையான குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்ஸ்லாம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வளர்க்குறதுக்கு தேவையான குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்ஸை வந்து தயாரிக்கிறாங்க. இது மூலமாக இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனும் சேர்ந்து மெடிசினல் பிளான்ஸோட உற்பத்தியை வந்து அதிகமாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நேஷ்னல் மெடிசினல் பிளான்ட் போர்டு அப்படின்னா யார் அப்படின்னு பார்க்கலாம். இவங்க தான் வந்து செடியை ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல போகிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்க்கு கீழே இருக்கிற ஒரு போர்டு. இவங்களோட வேலையே என்னென்னா இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸை மினிஸ்ட்ரிக்கு கொடுக்குறது, ஆயுஷ் மினிஸ்ட்ரிக்கு கொடுக்குறது, நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறது. இந்த மாதிரி மெடிசினல் பிளான்ஸை வந்து எப்படி ட்ரேட் பண்ணலாம், எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதை எப்படி கன்சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிறது ரிலேட்டடான அட்வைசஸ் எல்லாமே இவங்க வந்து மினிஸ்ட்ரிக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து செடியாக ஐடென்டிஃபை பண்ண போகிறாங்க. அடுத்து ரிசர்ச் பண்ணுறது யார், நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியில் இருக்கிற கவுன்சில் ஆஃப் சயின்டிஃபிக் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் இந்த ஆர்கனைசேஷனோட ஒரு பகுதியாக இருக்காங்க. இவங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு இன்ஸ்டியூட்டாக இருக்காங்க. சிஎஸ்ஐஆர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரியில் இருக்கிற லார்ஜஸ்ட் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிஎஸ்ஐஆர் பார்த்திங்கன்னா நிறைய ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு கீழே நிறைய லேப்ஸ்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு யார் ஃபண்ட்ஸ் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இவங்க தான் ஃபண்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா வேரியஸ் செக்டர்ஸ், ஹெல்த்து, அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி நிறைய செக்டாரில் வந்து டெக்னாலஜிக்கல் இன்டர்வென்ஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ஒரு பகுதி ஆர்கனைசேஷன் தான் இந்த நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட். இந்த நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை ஃபஸ்ட்டு யார் ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்னா உத்தரப்பிரதேஷோட கவர்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் பண்ணும்போது இதோட நேம் வந்து நேஷ்னல் பொட்டானிக் கார்டன்ஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா 1953 இது சிஎஸ்ஐஆரோட கண்ட்ரோலுக்கு கீழே வந்திருக்கு. 1978 இதோட நேமை வந்து நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு மாற்றிருக்காங்க. இவங்களோட வேலை இந்த ரிசர்ச் இன்ஸ்டியூட்டோட ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்னா இவங்க வந்து பிளான்ட்டை பற்றி ரிசர்ச் பண்ணுறாங்க. பிளான்ட்டோட டைவர்சிட்டி எப்படி இருக்குது, எப்படி வந்து பிளான்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியான ரிசர்ச் எல்லாமே இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம், என்டிபிசி ஜாயின்ஸ் யூனைடெட் நேஷன்ஸ் சியூயுஓ மேட். என்டிபிசி ஜாயின்ஸ் யூஎன்ஸ் சிஇஓ வாட்டர் மேண்டேட் to step up work on water conservation with reduce, reuse and recycle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NTPC அப்படிங்கிறது என்னென்னா நேஷ்னல் தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் லிமிடெட். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியில் பவர் சப்ளை பண்ணுவாங்கல்ல, தெர்மல் பவர் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இவங்க வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி ஆஃப் பவருக்கு கீழே இருக்கிற ஒரு கம்பெனி. இவங்க வந்து யூனைடெட் நேஷனோட ஒரு அக்ரிமெண்டில் சைன் பண்ணியிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டில் நாங்கள் கலந்துக்கிறோம், அந்த இனிஷியேட்டிவில் நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு சைன் பண்ணியிருக்காங்க. என்ன இனிஷியேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனைடெட் நேஷன் குளோபல் காம்பாக்ட் சிஇஓ வாட்டர் மேண்டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எது ரிலேட்டடான அக்ரிமெண்ட், என்ன இனிஷியேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இனிஷியேட்டிவில் ஒரு கம்பெனி வந்து சைன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு இந்த இனிஷியேட்டிவ் மூலமாக யூனைடெட் நேஷன் வந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க. என்ன மாதிரியான சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட கம்பெனியில் எப்படி வாட்டர் அண்ட் சானிடேஷன் ஃபெசிலிட்டியை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக, அதாவது வாட்டரை எப்படி கம்மியாக யூஸ் பண்ணலாம், ரெடியூஸ், அதே மாதிரி வாட்டர் வேஸ்டஸ் வரும்ல அதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம், அதை எப்படி ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடான ஐடியாஸ் எல்லாத்தையுமே இந்த கம்பெனிஸ்க்கு இதில் சைன் பண்ணுறது மூலமாக இந்த கம்பெனிஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த கம்பெனிஸ்க்கு வந்து அசிஸ்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, எப்படி வந்து வாட்டரை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது, சானிடேஷன், கம்பெனியிலேருந்து வெளியே வர வேஸ்டஸ், இதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதுக்கான அஜெண்டாஸ் இதெல்லாமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி வந்து இந்த இனிஷியேட்டிவில் சைன் பண்ணியிருப்பாங்கல்ல நிறைய கம்பெனிஸ், நிறைய கண்ட்ரீஸில் இருக்கிற கம்பெனிஸ் சைன் பண்ணியிருப்பாங்க. இப்போது என்டிபிசி அப்படிங்கிறது ஒரு பவர் ப்ரொடியூசிங் கம்பெனி, இதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பவர் ப்ரொடியூசிங் கம்பெனியும் இந்த இனிஷியேட்டிவ்க்கு கீழே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு பவர்
ப்ரொடியூசிங் கம்பெனிஸையும் ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ அமெரிக்காவில் உள்ள கம்பெனி வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, வாட்டரை வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்கு, வேஸ்டஸை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஐடியாஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்டிபிசி கூட இந்த இனிஷியேட்டிவில் அவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய என்ஜிஓஸ் இவங்க எல்லாமே அவங்களோட ஐடியாஸை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதனால் அந்த கம்பெனிஸ் வந்து அவங்களோட கம்பெனிஸில் வந்து வாட்டர் அண்ட் சானிடேஷனை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து சிஎஸ்ஐஆர் இந்தியா அண்ட் லக்ஷாய் லைஃப் சயின்சஸ் இனிஷியேட் கிளினிக்கல் ட்ரையல்ஸ் ஆஃப் ப்ராமிசிங் ரீபர்போஸ் ட்ரக் நைக்ளோசமைட் ஃபார் ட்ரீட்மெண்ட் ஆஃப் COVID-19 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நைக்ளோசமைட் அப்படின்னு ஒரு மருந்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மருந்தை COVID-19 ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்ஐஆர் இந்தியா, இப்போ தான் சிஎஸ்ஐஆர் பற்றி பார்த்தோம், இவங்க வந்து நம்ம கண்ட்ரியில் இருக்கிற ஒரு ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இவங்களும் இன்னொரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியான லக்ஸாய் லைஃப் சயின்சஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்டடி பண்ணி பார்க்க போகிறதாகவும் ட்ரையல் பண்ணி பார்க்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போது நியூக்ளோசமாய்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு மருந்து, எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டேப் ஓம்ஸ் இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேப் ஓம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ எர்த் ஓம்ஸ் இருக்கும்ல, மண்புழு இருக்கும்ல, அந்த மாதிரி இது வந்து ஒரு புழு வகையை சேர்ந்தது தான். இந்த புழுக்களால் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான் இந்த நியூக்ளோசமைடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டேப் ஓமை பார்த்தீங்கன்னா செஸ்டோடா அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ்டோடா அப்படிங்கிற இதை வந்து எதுக்காக டேப் ஓம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த செஸ்டோடா இந்த புழு வந்து வளருது அப்படின்னா வளர்ந்ததுக்கப்புறமா அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா நம்ம செல்லோடேப்லாம் எப்படி நீளமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேப் ஸ்ட்ரக்சரில் இருக்குது. அதனால தான் இதை வந்து டேப் ஓம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஏற்படுத்தக்கூடிய டிசீசஸ்லேருந்து குணப்படுத்துறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த நியூக்ளோசமைடு. இப்போது இதை வந்து COVID-19 யூஸ் பண்ணலாமான்னு டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதோட பர்பஸ் வந்து டேப் ஓம் இன்ஃபெக்ஷனை வந்து சரி பண்ணுறது. ஆனால் இப்போ அதை வந்து COVID-19 ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து ரீபர்பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ COVID-19 யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. எதனால் இந்த மருந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து இந்த மருந்து 1958 அந்த பீரியட்லேயே வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருந்து. அதனால் நிறைய பீப்புளுக்கெலாம் வந்து நிறைய லெவலில் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடல்ட்ஸ்க்கு சில்ட்ரன்ஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணப்பட்ட மருந்து, அந்தளவு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த மருந்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி இந்த மருந்தை வந்து லேபில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த கொரோனா வைரஸ் நம்மளோட உடம்புக்குள்ளே வரும்போது இந்த கொரோனா வைரஸோட ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஒரு கொம்பு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதை தான் வந்து ஸ்பைக் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த வைரஸ் வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற நம்மளோட லங்ஸை வந்து பாதிக்கும் போது என்ன பண்ணுது அப்படின்னா ஃபியூஸ்டு செல்ஸை வந்து உருவாக்குது. அதாவது சின்சிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபியூஸ்டு செல்ஸ்னால் என்னென்னா, இப்போ லங்ஸுக்குள்ளே நம்மளோட கொரோனா வைரஸ் போயிடுச்சு அப்படின்னு வைங்களேன். இந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணுன்னா, நம்ம லங்ஸுக்குள்ளே நிறைய செல்ஸ் இருக்கும்ல, அந்த செல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். நம்ம வந்து நியூக்ளியர் ஃபியூஷன் ஃபிஷன் படிச்சிருப்போம்ல. ஃபியூஷன்னா என்ன அர்த்தம், இணைவு, அணுக்கரு இணைவுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம லங்ஸில் இருக்கிற செல்ஸை வந்து சேர்த்து விட்டுரும். இப்போ ஒரு 10 செல் இருக்குது அப்படின்னா, இந்த வைரஸ் உள்ளே போகிறதுனால செல் பாதிக்கப்பட்டு 10 செல் ஒரே செல்லாக மாறிடும். இந்த மாதிரி மாறுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட லங்ஸோட ஃபங்க்ஷன் வந்து பாதிக்கப்படுது. இப்படி தான் வந்து அது வந்து நம்மளோட உடம்பை வந்து இன்ஃபெக்ட் பண்ணுது, இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துது. இதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த நியூக்ளோசோமைடு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புக்குள்ளே இந்த வைரஸ் நுழையிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்மளோட உடம்புல இருக்கிற செல் இருக்குதுன்னு வைங்களேன், இதுதான் நம்மளோட உடம்புல இருக்கிற செல்லுன்னு வைங்களேன். இந்த கொரோனா வைரஸ் உள்ளே வருது அப்படின்னா இந்த ஸ்பைக் ப்ரோட்டீன் தான் அந்த நம்மளோட செல்லுக்குள்ளே அந்த வைரஸ் நுழையிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, என்ட்ரி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த என்ட்ரியை வந்து தடுக்கிறதுக்கும் இந்த நியூக்ளோசமைடு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூக்ளோசமைடு அப்படிங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி டேப் ஃபோம் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியது. இந்த டேப் ஃபோம்ஸ் ஏற்படுத்தக்கூடிய நோய்களோட பேர் வந்து கொடுத்துருக்காங்க, டியானசிஸ், அதுக்கப்புறமா ஹைம்னோலிப்பியாசிஸ் அப்படிங்கிற நோய்களெல்லாம் ஏற்படுத்துது இதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் பார்த்திங்கன்னா அவங்களோட லிஸ்ட் ஆஃப் எசென்ஷியல் மெடிசின்ஸில் வந்து இந்த நியூக்ளோசோமைடை வந்து சேர்த்துருக்காங்க. அதாவது இது வந்து டேப் ஓம் இன்ஃபெக்ஷனை குணப்படுத்தக்கூடிய ஒரு எசென்ஷியலான மருந்து அப்படின்னு சொல்லிட்டு
அவங்களோட எசென்ஷியல் மெடிசன்ஸ் லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா லேப்லலாம் டெஸ்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ரிசல்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கொரோனா பாதித்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருப்பாங்கல்ல அந்த பேஷண்ட்ஸ்கிட்ட இதை வந்து ட்ரையல் பண்ணி பார்க்க போகிறாங்க. கிளினிக்கல் ட்ரையல் வந்து பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் அப்ரூவ்ஸ் த ரிலீஸ் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் கிரேடிங் இண்டெக்ஸ் 2019-20 ஃபார் ஸ்டேட்ஸ் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி இப்போ மார்னிங் வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ் போட்டிருப்போம், அதில் ஃபஸ்ட்டு நியூஸாக இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போவுமே பிஐபி படிக்கும்போது நம்ம ஹிந்து நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் படிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து மறுபடியும் பிஐபி வெப்சைட்டில் போய் படிக்காதீங்க. நம்ம எது வந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் மிஸ் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் படிங்க, அப்போ தான் வந்து நமக்கு டைமும் வந்து சேவ் ஆகும். ஸோ இது என்ன இண்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரிஸில் இருக்கிற ஸ்கூல்ஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ரிப்போர்ட்டை தான் வந்து நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்ட்ரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், தமிழ்நாடு அண்ட் கேரளா வந்து டாப்பில் இருக்காங்க. ஃபைனல் லாஸ்ட்டாக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லடாக் யூனியன் டெரிட்டரி இருக்காங்க. அவங்க தான் வந்து லீஸ்ட் ஸ்கோர் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் மூலமாக ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எப்படி வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், ஸ்கூல் எஜுகேஷன் அவுட்கம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி ஆர்டிகல்ஸ் வந்து அவ்வளோதான். நோட்ஸ் வந்து நான் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுறேன். தேங்க்யூ ஸோ மச்.